ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சளிக்கான இன்னொரு மருந்து. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி துளசி, வெத்தலை அதை வச்சு பேஸ் பண்ணி பண்ணுறோம். ஒரு கிண்ணத்தில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதில் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15, 10 போதும், ஒரு 10 கற்பூரவள்ளி துளசியும் ஒரு 5-6 வெத்தலையும் போட்டுக்கிட்டு 1.5 டீஸ்பூன் சீரகத்தையும் ஒரு 1 டீஸ்பூன் மிளகு இடிக்காமல் அப்படியே போட்டுக்கோங்க. இடிச்சிங்கன்னா குழந்தைக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் இடிக்காமல் அப்படியே அந்த மிளகை போட்டுக்கிட்டு ஒரு சிட்டிக்கை ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் போட்டுக்கிட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். கொதித்து வரப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறும். நல்லா கொதிச்சிடுச்சுன்னா அந்த கலர் இலையோட கலர்லாம் அப்படியே நல்லா மாறிடும். அந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டி குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ரிலீஃபாக இருக்கும் சளிக்கு.